புச்சவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உபகை மகிழ்ச்சியின் சோர்வு. பெரிய உவகையால் மகிழ்ந்திருக்கும் போது மறதியால் வரும் சோர்வு ஒருவனுக்கு வரம்பு கடந்த சினம் வருவதை விட தீமையானதாகும். பொச்சாப்பு கொல்லும் புகழை அறிவினை நிச்சம் நிரப்பு கொன்றாங்கு. நாள்தோறும் விடாமல் வரும் வறுமை அறிவை கொல்வது போல ஒருவனுடைய புகழை அவனுடைய மறதி கொன்றுவிடும். பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை, அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. மறதியால் சோர்ந்து நடப்பவர்க்கு புகழுடன் வாழும் தன்மை இல்லை. அஃது உலகத்தில் எப்படிப்பட்ட நூலோர்க்கும் ஒப்ப முடிந்த முடிவாகும். அச்சம் உடையார்க்கு அரண் இல்லை ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. உள்ளத்தில் அச்சம் உடையவர்க்கு புறத்திலே அரண் இருந்து பயன் இல்லை. அதுபோல் மறதி உடையவர்க்கு நல்ல நிலை வாய்த்தும் பயன் இல்லை. முன்னுறக்காவாது இழுக்கியான் தன் பிழை பின் ஊறு இறங்கிவிடும். வரும் இடையூறுகளை முன்னே அறிந்து காக்காமல் மறந்து சோர்ந்தவன் பின்பு அவை வந்துற்ற போது தன் பிழையை நினைந்து இறங்குவான். இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அகுது ஒப்பது இல். யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. அறிய என்று ஆகாத இல்லை பொச்சாவாக் கருவியான் போற்றி மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றி செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். சான்றோர் புகழ்ந்து சொல்லிய செயல்களை போற்றி செய்ய வேண்டும். அப்பாறு செய்யாமல் மறந்து சோர்ந்தவர்க்கு ஏழு பிறப்பிலும் நன்மை இல்லை. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்து உறும் போழ்து. தாம் தம் மகிழ்ச்சியால் செருக்கு கொண்டு கடமையை மறந்திருக்கும் போது அவ்வாறு சோர்ந்திருந்த காரணத்தால் முற்காலத்தில் அழிந்தவரை நினைக்க வேண்டும். உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். ஒருவன் எண்ணியதை விடாமல் எண்ணி சோர்வில்லாமல் இருக்க பெற்றால் அவன் கருதியதை அடைதல் எளிதாகும்.